देव्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ஒரு செகண்ட் மாதிரி ஸ்கிரீன் தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுதா இல்லையா? இல்ல மத்தஜி. தெரியுது. ஸ்கிரீன் மேல உங்க ஃபேஸ் தெரியுது மத்தாஜி. ஓகே ஓகே நோ ப்ராப்ளம். அது ஓகே, அது வீடியோ. இப்ப தெரியுதா? தெரியுது மத்தாஜி. என்ன தெரியுது? இது சைத்தன்ய சரிதாமிரதம். ஆனா இப்ப போயிருச்சு. ஓகே ஓகே. இது நேத்து 130 படிச்சாங்க, அதே பாக்கலாமா மத்தாஜி? இல்ல இன்னைக்கு 139? 128 தான் முடிச்சேன் நாங்க மேம். மத்தாஜி 138 மத்தாஜி. கொஞ்சம் இதா இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும்னு சொல்லி அது அப்படி. ஓகே, 129 படிச்சிடலாம், 2 லைன் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் ஓடி படிங்களேன் 129. ஓகே மத்தாஜி. நான் படிக்க மாட்டேன். மொழிபெயர்ப்பு பிருந்தாவன் படிக்கிற மத்தாஜி. பிருந்தாவன ஆன்மீக 129 படிங்க. ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி 129 மத்தாஜி 138 மத்தாஜி. 129 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஐ அம் ஸ்டார்டிங் ஹியர். சன்யாசி பலியா மோரே நா கரித வாச்சனா கிருஷ்ண ராதா தத்வகாஹி பூர்ண காரமனா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தொடர்ந்தார், என்னை கற்றறிந்த சன்னியாசி என்று நினைத்து வஞ்சனை செய்ய வேண்டாம். அருள் கூர்ந்து ராதாகிருஷ்ணரின் தத்துவத்தை எடுத்துரைத்து எனது மனிதனை திருப்திப்படுத்துவீராக. ஓகே, இப்போ நம்ம நேத்து படிச்சது, முந்தா நேத்து படிச்சது என்ன? இதுதானே விட்டோம்? இல்ல மாதாஜி, நம்ம 128 படிக்கணும். அது 128 நேத்து படிச்சீங்க கரெக்டா? 138 தான் முடிச்சிருக்கோம் மத்தாஜி. முடிக்கல, அது இன்னும் முடிக்கல. ஒரு செகண்ட். 128 38 38 மத்தாஜி. 38. ஓகே, முந்தா நேத்து படிச்சது என்ன? முந்தா நேத்து படிச்சது 129ல இருந்து படிச்சோம் மத்தாஜி. இதுல இருந்து ரிப்பீட் பண்ணலாம், விட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. எது மத்தாஜி? நீங்க 130 131 கண்டினியூ பண்ணுங்க. यद्यपि राया प्रेमा महाभागवते तारामान कृष्णमाया नारे आचदिते तथापि प्रभुरैचा प्रेम परम प्रबाला जानिलेरा रायेरा माना हैला तालमाला. நேரா டிரான்ஸ்லேஷன் போயிடுங்க. ஸ்ரீ ராமானந்தராயர் மகா பாகவதராகவும் பகவானை நேசிப்பராகவும் இருந்தார். அவரது மனம் கிருஷ்ணரது மாயா சக்தியினால் மறைக்கப்பட முடியாதது. அவரால் மகாபிரபுவின் மிகவும் தீவிரமான மனதை புரிந்து கொள்ள முடிந்தது. எனினும் அவரது மனதில் சற்று சலனம் ஏற்பட்டது. ஓகே, சோ அவரை பத்தி நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிட்டோம், ரைட்? அவர்
என்ன அவருக்கு நல்லா புரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி காட்டுறாங்க. ஏன் எதுக்குன்றதை இப்ப படிக்கலாம். நெக்ஸ்ட். கிருஷ்ணா, இது எத்தனாவது நம்பர்? 132. ஓகே, 130. ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நான் என்ன சொல்றேனோ கேட்டுட்டு எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதாஜி 130 இன்னும் படிக்கல. அதான் பிரேமா மாதாஜி, நீங்க 130 31 படிங்களேன். 129ல இருந்தே ஆரம்பிக்கணும் மாதாஜி. நீங்க 128 வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. அதான் 130 ஏற்கனவே படிச்சாச்சு மாதாஜி. 129 வந்து ஸ்டார்ட் பண்ணணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப 130 தான் மாதாஜி நீங்க படிக்க சொன்னீங்க. அதுதான் நான் இப்ப படிச்சேன். 130 படிக்கல, நீங்க வேற படிச்சீங்க. இல்ல மாதாஜி, அதுதான் படிச்சேன். 130 தான். சரி, அப்ப பெர்ஃபெக்ட் படிங்க. 129 வேண்டாமா மாதாஜி? படிச்சுட்டோம் மாதாஜி. நீங்க எல்லாரும் கொஞ்சம் அட்டென்ஷன் பே பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில 130 31 130 and 31 ஓட பெர்ஃபெக்ட் படிங்க யாராவது. ஒரே ஒரு செகண்ட். ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, நீங்க படிங்க. 130 131 டிரான்ஸ்லேஷன் அண்ட் பெர்ஃபெக்ட் படிங்க. ஓகே மேடம். விரஜ பூமியில் வசிப்பவர்கள் அடிச்சுவடிகளை பின்பற்றி கிருஷ்ணனை வழிபடுவர். எவரோ என்னமோ படிக்கிறாங்க. ஸ்ரீ ராமானந்தராயர் ஒரு சிறந்த பகவான் பக்தர் மற்றும் கடவுளை நேசிப்பவர். கிருஷ்ணரின் மாயாஜால சக்தியால் அவரது மனம் மறைக்கப்பட மிகவும் உண்மையான மற்றும் தீவிரமான பகவானின் மனதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தாலும் ராமானந்தரின் மனம் சிறிது கிளர்ச்சி அடைந்தது. பொருளுரை: பரிபூரண பக்தர் எப்போதும் பரம புருஷ பகவானின் விருப்பங்களின்படி செயல்படுகிறார். ஆனால் ஒரு பொருள் முதல்வாதி மனிதன் ஜட சக்தியின் அலைகளால் இழுத்து செல்லப்படுகிறான். ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் மாயாரா பசே யாச்ச பேஷே காச்ச ஹபு துபு பா என்று கூறியுள்ளார். ஜட சக்தியின் பிடியில் உள்ள ஒருவர் அந்த மாயை சக்தியின் அலைகளால் இழுத்து செல்லப்படுகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஜட உலகில் உள்ள ஒருவர் மாயாவின் சேவகர். இருப்பினும் ஆன்மீக சக்தியில் உள்ள ஒருவர் பரமபுருஷ பகவானின் சேவகர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுக்கு எதுவும் தெரியாது என்பதை ராமானந்தராயர் அறிந்திருந்தாலும் இறைவன் அதை விரும்பியதால் அவர் இந்த விஷயத்தில் மேலும் பேசத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ ராமானந்த ராய வந்து கிரேட் டிவோட்டி இல்லையா? அவர் வந்து ஆண்டவனை ரொம்ப விரும்புறாரு, ரைட்? அவரால மாயான்றது கவரே ஆகாது, அது ரொம்ப நம்மளுக்கு தெரியும். அவர் ரொம்ப கிளியரான தாட்ல தான் இருப்பாரு. அதனால அவருக்கு கிருஷ்ணரை புரிஞ்சிருக்கு. ஆனாலும் அவர் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆறாரு அப்படின்னு காட்டுறாரு. எதுக்கோசரம்னா, ஒரு டிவோட்டி வந்து எப்பவுமே வந்து ஆண்டவனோட ஆசைகளை வச்சுதான் செயல்படுவார். ஆனா நம்ம பௌதிகவாளி வந்து எப்ப பாத்தீங்கன்னா பௌதிகத்துலதான் இருப்பாங்க. இப்ப அர்ஜுனரே நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து வார் புரியணும்னாலும் அது பௌதிகமா இருந்தாலும் அது கிருஷ்ணரோட ஆசைக்கோசரம் தான் பண்றாரு. அதுவும் 100%. ஆல்ரெடி விஸ்வரூபம் தர்சனம் 11th சாப்டர்ல காட்டிட்டாரு இவங்க அழிய போறாங்க. அதனால அர்ஜுனர் ரிலாக்ஸா இருந்தாரா? இல்ல, அவர் பெஸ்டா கொடுத்தாருன்றத தெரிஞ்சிருக்கணும். பக்தி வினோத டாக்கூர் வந்து அததான் சொல்றாரு. அதாவது ஒரு பர்சன் வந்து மாயாவோட இதுல இருந்தா ஈஸியா வந்து அந்த பௌதிக, அதாவது மாயா சக்தினால ஷிஃப்ட் ஆக முடியும், எடுத்துக்கொண்ட முடியும். ஆனா பௌதிகத்துல இருக்கிறவங்க வந்து, ஏன்னா எப்படி இருந்தாலும் மாயா 2 தான் இருக்கணும். ஒன்னு ஆண்டவனோட வேலைக்காரன், இல்லைன்னா மாயாவோட வேலைக்காரன். மாயாவோட வேலைக்காரனே எப்பவுமே பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல கூட பாருங்க, அம்மா பேச்சாவது கேட்கணும், அப்பா பேச்சாவது கேட்கணும், இல்லைன்னா ஜெயில அடப்பட்டு ஜெயிலர் பேச்சாவது கேட்கணும். அதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பேச்சே கேட்கலாம் அப்படின்னு. அதனால என்ன ஆகுது, இந்த மாதிரி மாயா, யோக மாயான்றது வந்து பௌதிக சக்தி இல்லாம ஆண்டவனோட அந்தரங்க சக்தி. அது வந்து தேவர்களுக்கு, அதாவது கிருஷ்ணர்கிட்ட அடக்கலமா இருக்கு. நம்மளோட ராமானந்தராய்க்கு நல்லாவே தெரியும், ரைட்? என்ன தெரியும்? சைத்தன்யாவுக்கு தெரியாதது எதுவுமே இருக்காதுன்னு. ஆனாலும் சைத்தன்யா மகாபிரபு ஆசைப்பட்டாருன்றதால அவரு அதை மறுபடியும் சொல்றாரு. அவருக்கோசரம் அவரு அதை பத்தி பேசுறாரு. ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்மளுக்கோசரம். சைத்தன்யா எப்படி தெரியாதுன்றாரு? அவருக்கு தெரியாதது ஏதாவது இருக்குமா அப்படின்றது நம்மளுக்கே தெரியாச்சே, ராமானந்தராய்க்கு தெரியாம இருக்குமா? தெரியும். ஆனா அவர் வந்து அந்த நம்மளோட ஆசையை, அவரோட ஆசையை, ஆண்டவனோட ஆசையை நிறைவேற்றுறாருன்றதா இந்த பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா. கட்டணுமா? ஓகே. राया काहे आम्ही नाता तुम्ही सूत्रधारा येई मत नाचावो तैचा चाई नाची बारा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ ராமானந்தராயர் கூறினார், நான் ஒரு நாடக பொம்மை.
நீங்கள் கயிற்றை இயக்குபவர். நீங்கள் என்னை எந்த வழியில் ஆட செய்கிறீரோ அந்த வழியில் நான் ஆட விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்படி சொல்றீங்களோ நான் அப்படி பண்றேன் அப்படின்றாரு. மோரா ஜீவா வீணா யாத்ரா துமி வீணா தாரி தோமாரா மானே உச்சா தாரி உச்சா உச்சாரி. ஹரே கிருஷ்ணா. मोरा जिह्वा वीणा यंत्रम तुम्ही वीणाधारी तोमारा मानेगी உத்தே தாகாய் உச்சாரி. மொழிபெயர்ப்பு. என் அன்பான கடவுளே, என் நாக்கு ஒரு கம்பி வாத்தியம் போன்றது. அதை வாசிப்பவர் நீங்கள்தான். எனவே உங்கள் மனதில் எழுவதை நான் வெறுமனே அதிர்வுறச் செய்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாயில உனக்கு என்ன என்ன மியூசிக் வருதோ அதை வச்சு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. பரமேஸ்வர கிருஷ்ணா ஸ்வயம் பகவான் சர்வ அவதாரா சர்வ காரண பிரதானா. ஹரே கிருஷ்ணா. பரமேஸ்வர கிருஷ்ண ஸ்வயம் பகவான சர்வ அவதாரி சர்வ காரண பிரதான. அதனைத் தொடர்ந்து ராமானந்தராயர் கிருஷ்ண தத்துவத்தினை பேச தொடங்கினார். கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். அவரே ஸ்வயம் பகவான், எல்லா அவதாரங்களின் ஆதி மூலம், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் தான் ஸ்வயம் பகவான். ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. அதுதான் அந்த பிரபு டவுட் கூட கேட்டாரு. அவதாரி ஏன்னா அவர் தான் இது அப்படின்னு சொல்லி சொல்றோம். 135 அனந்த வைகுண்டாரா ஆனந்த அவதாரா அனந்த பிரம்மாண்ட ஈஹா சபார ஆதாரா. ஹரே கிருஷ்ணா. அனந்த வைகுண்ட ஆரா அனந்த அவதாரா அனந்த பிரம்மாண்ட ஈகா சபார ஆதாரா. எண்ணற்ற வைகுண்ட லோகங்களும் எண்ணற்ற அவதாரங்களும் உள்ளனர். ஜட உலகிலும் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. அவை அனைத்திற்கும் கிருஷ்ணரே பரம ஆதாரமாக உள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ எண்ணற்ற வைகுண்டம் எண்ணற்ற இதுகள் எல்லாம் இருக்கு. அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு அவர் கம்ப்ளீட்லி ரெஸ்பான்சிபிள்னு. இப்போ நெக்ஸ்ட் மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் சொல்றாரு இல்லையா, ரெண்டுமே அவர் தான் ரெஸ்பான்சிபிள்னு. சச்சிதானந்த தானு விரஜேந்திர நந்தன சர்வேஸ்வர சர்வ சக்தி சர்வ ரச பூர்ணா. சச்சிதானந்த தனு வர்ஜேந்திர நந்தன சர்வைஷ வர்ஜ சர்வசக்தி சர்வரச பூர்ண. ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக திருமேனி அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபமாகும். அவர் நந்த மகாராஜனின் மகன். அவர் எல்லா ஐஸ்வர்யங்கள், எல்லா சக்திகள் மற்றும் எல்லா ஆன்மீக ரசங்களையும் பூர்ணமாக கொண்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு, அவர் ஃபுல் சச்சிதானந்தம் அப்படின்னு. அவர் நந்தரோட பையன். அவர்கிட்ட எல்லாமே இருக்கு. அட் த சேம் டைம் ஸ்பிரிச்சுவல் மெலோஸ்னா எல்லா ரசாக்களும் இருக்கு அப்படின்னு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிர அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம் அப்படின்னா கிருஷ்ணா சுப்பீரியர் கண்ட்ரோலர் அப்படின்னு எங்க பிரம்ம சமிதாலையும் இருக்கு. அவர் தான் சோர்ஸ் ஆஃப் ஆல் அப்படின்றதையும் இருக்கு. ஓகே. விருந்தாவன அப்பா கிருதா நவீன மதனா காம காயத்ரி காம பீஜா யாத்ர உபசானா. இது ஹரே கிருஷ்ணா. இதையும் பார்த்துட்டோம். சோ இதை படிக்க வேணாம். சோ இது நம்ம பிரம்ம சமிதால இதுதான் நம்ம விஜயகுமாரி மாதாஜி பார்த்தாங்க. என்ன பிரம்ம சமிதா சொன்ன பாட்டு. இது பிரம்ம சமிதால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீயா காந்த காந்த பரம புருஷ கல்ப தரவு துருவா பூமி சிந்தா மணிகனி மயி தோயம் அமிர்தம் கதாகானம் நாட்டியம் கமனம் அபி வம்சி பிரியசகி சிதானந்தம் ஜோதிர் பரம் அபி ததஸ்வாதம் அபி சேயத்ர ஷீராபி ஷவந்தி சுரபிபியஸ்ய சுகமா நிமேஷாத்யாட்சோ व्रजति वयत्रापि समयः भजे स्वीते दीपं तमहम् इति गोलोकमिदियं विदन्तस्ते सुन्ति विरलचारा कतिपये. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு ஒரு 2 தடவை படிச்சிருக்கோம். பட் இது என்ன சொல்றாங்கன்னா, பிருந்தாவனம் எப்பவுமே ஸ்பிரிச்சுவல். இங்க யாரு இருக்காங்க, நம்மளோட லக்ஷ்மி தேவி இருக்காங்க. யாரோட கோபிகளும் இங்க இருக்காங்க அப்படின்னு. இங்க யாரு, கிருஷ்ணாதான் அங்க இருக்கிற ஹீரோ, ரைட்? அங்க அதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. பிருந்தாவன்ல என்னன்னா கிருஷ்ணாதான் சுப்ரீம். கோபிகள் எல்லாருக்குமே அவர் தான் கணவன். நம்ம பௌதிகத்துல நினைச்சிட்டா கல்யாணம் ஆகல அப்படின்றது இல்ல. கிருஷ்ணாதான் பரம புருஷம், புருஷோத்தமன் அப்படின்னா இருக்கு. புருஷா அப்படின்னா கணவன்ன்றது இல்ல, என்ஜாயர்ன்றது அர்த்தம். சோ பரம புருஷன் அப்படின்றது அவர் தான் சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் அர்ஜுனரும் சொல்றாரு. பரம் பிரம்ம பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தெய்வம் அஜம் திவ்யம் அப்படின்னு. அவர் தான் பர்மனன்ட் எட்டர்னல் ஹஸ்பண்ட் ஆஃப் எல்லா கோபிகள் அப்படின்னு, அண்ட் லக்ஷ்மி தேவிக்கு அப்படின்னு. சோ அங்க இருக்கிற பிருந்தாவன செடிகள் எல்லாம் என்னன்னா விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது நம்ம சொல்ற மாதிரி டச் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. டச் ஸ்டோன் தமிழ்ல ஞாபகம் இருக்கா?
சிந்தாமணி கல்ல மாதாஜி. எக்ஸலன்ட், சிந்தாமணி கல், ரைட். அதுதான் நம்ம பிரம்ம சமிதாவோட 2வது பாட்டு ஸ்லோகா. சிந்தாமணி பிரகர சத்ம சுகல்ப விரக்ஷா ட்ரீஸ் லக்ஷாபிதேஷு சுரபி அபிபாலயந்தம். அதுதான் இங்கேயும் வரும். இங்க வந்து எல்லா வார்த்தைகளும் வந்து கான்ஸ்டன்டா வந்து என்னன்னா ஆடுது, ஃபுல் மியூசிக்கல் வைப்ரேஷன். ஏன்னா கிருஷ்ணரோட ஃப்ளூட், அவரோட வேணும் கான்ஸ்டன்டா பாடுறதால இங்கேயும் எல்லாமே என்ஜாய் ஆகுது. இந்த கோலோகா பிருந்தாவன் வந்து சூரியன் சந்திரன் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா அதுவே செல்ஃப் இம்யூனிட்டிக். அதுதான் பிரம்மஜோதி. நயத் பாஷயத்தே சூரிய. யாருக்காவது ஞாபகம் இருக்கா ஸ்லோகா? சிந்தாமணி பிரகரத மாதாஜி, நயத் பாஷயத்தே சூரிய ந சசங்கோ ந பாவகஹ யத் சத்வானா நிவர்த்தந்தே தத்தாமம் பரமம்பயான். அடுத்ததுக்கு போயிட்டோம். நாங்க சூரியன் சந்திரன் பத்தி பேசிட்டு இருக்கோம். அதெல்லாம் அங்க எதுக்கு தேவையில்லை அப்படின்றது. ஸோ த பெர்ஃபெக்ஷன் என்னன்னா எல்லாமே வந்து அந்த நாலேஜ் கல்டிவேட் பண்ணணும் அப்படின்னு. இங்க இருக்கிற கவு தான் நான் சொன்னேன், சுரபி கவு இல்ல காமதேனு கவு. கண்டினியூஸா பால் சுரபிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதா. ஒரு மூமெண்ட் கூட வேஸ்ட் ஆகாது. ஏன்னா அங்க வந்து பாஸ்ட் இல்ல, பிரசன்ட் இல்ல, ஃபியூச்சர் இல்ல, ரைட். டைமும் வந்து அன்கண்ட்ரோல்ட் ஆனாலும் யாருமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க அங்க. அதுதான் அங்க வேல்யூ. நம்மளுக்கு டைம் கிளாக் மாதிரி அடிச்சிட்டு இருக்கு, ஆனா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு. இப்ப வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், நம்ம கிருஷ்ணரை வந்து அங்க இருக்கிற அந்த கிருஷ்ணரை நான் கும்பிட போறேன் அப்படின்னு பிரம்மா கும்பிடுறாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்லோகம். அதாவது அங்க எல்லாமே இருக்கு அந்த கிருஷ்ணரை நான் கும்பிடுறேன்னு சொல்றதுதான் பிரம்மாவோட ஃபைனல் லாஸ்ட் பிரேயர். இப்படி இருக்கிறத வந்து யாருக்கு இத அனுபவிக்கவோ இல்ல புரிஞ்சிக்கவோ முடியாது? அசுரர், அதாவது நான் டிவோட்டிஸ் வந்து இவரை புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இத புரிஞ்சிக்காதவங்க வந்து இது வந்து என்ன, இந்த பாஸ்ட் டைம் ஆஃப் த லார்ட் வந்து எல்லாமே ஸ்பிரிச்சுவல், இது பௌதிகம் இல்லை அப்படின்னு நரோத்தமா தாஸ் டாக்கூரும் சொல்லியிருக்காரு. நித்யானந்தா வந்து அவரோட நம்ம நித்யானந்த சதுர்த்தி இப்பதான் முடிச்சிச்சு. அப்படி இருக்கிற நித்யானந்தா வந்து என் மேல கருணை காட்டட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி கருணை காட்டினா என்ன ஆகும், அப்பதான் எனக்கு இந்த பௌதிகமே வேஸ்ட்ன்றதே எனக்கு புரியும். நித்யானந்தா கருணையினாலதான் நான் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னோட மனம் வந்து கசப்பெல்லாம் இறந்து, அதாவது அந்த அழுக்குகள் போச்சுன்னா என்னால ஸ்பிரிச்சுவல், இப்ப எப்படின்னா கவரிங் இருக்கு அழுக்குனால, அது போனாதான் எனக்கு பௌதிகம் தெரியும். அதுக்கு யாரோட கருணை வேணும் நம்மளுக்கு? ஆன்மீக குருவோட கருணை. இங்க என்ன இருக்கு? இங்க பகவானோட. இந்த டெக்ஸ்ட்ல என்ன இருக்கு, யாரோட கருணை வேணும்? இப்பதான் படிச்சோம். நித்யானந்தா. தேங்க்யூ சோ மச் ஜெயந்தி மாதாஜி. நித்யானந்தா. அதனாலதான் சொல்றாரு, நித்யானந்தாவோட பேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பாட்டும் இருக்கோம் இல்லையா, நித்யானந்தாவதிதே தூர் வசுதா பிராணவல்லவா ஜானவி ஜீவிதாபதே என்ன கிருஷ்ண பிரேம பிரத பிரபு. எதுக்கு சொல்றோம் கிருஷ்ண பிரேமே குடு பிரபு அப்படின்னு கேட்கிறோம், ரைட். அவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. எப்போ வந்து நான் வந்து அந்த அது ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இப்பதான் இது வருது, கோஸ்வாமிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களாலதான் ராதா ராணியோட மகிமை தெரியுது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. விருந்தாவன கஷேத்ரா அப்படின்னு சவுத்ல ஒரு இடத்துக்கு பேர் இருக்கு, அது என்னன்னு திங்க் பண்ணி சொல்லுங்க. எல்லாருக்கும் அந்த இடம் தெரியும், அதுதான் விருந்தாவன கஷேத்ரான்னு தெரியுமான்னு நான் பாக்குறேன். இப்போ வந்து இதுதான் அதோட ஒரிஜினல் பேர் பழைய காலத்துல. இந்த வேர்ஸ் என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் நம்ம பியூரிஃபிகேஷன் ஆகணும், அதாவது பௌதிக ஆசைகள்ல இருந்து பியூரிஃபை ஆனா, அண்ட் இந்த கர்ம காண்டா ஆசைகள்ல இருந்து போனா, ஞான காண்டா போனா விருந்தாவனை பத்தி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பியூரிஃபிகேஷன் கோர்ஸ் தான் நம்ம பக்தி பண்றோம். பக்தி வந்து பியூரிஃபிகேஷன் பண்றோமா மாதாஜி, ஞான போறோமானா பக்தி பண்ணா ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபிகேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம மாயாவதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இருக்கு. நான் என்னோட கணவனோட சண்டை போடுறேன், 2 சொல்யூஷன் இருக்கு. என்ன ஒரு சொல்யூஷன், நீ அந்த ரூமுக்கு போ, நான் இந்த ரூமுக்கு போறேன், மூஞ்சே பாத்துக்க வேணாம், உன் மூஞ்சி எனக்கு காட்டாத, என் மூஞ்சி நான் உனக்கு காட்டல. இதுவும் சண்டை போடாம இருக்கிற ஒரு வழி, கரெக்டா? ஆனா இது வந்து 0 மாதிரி, மைனஸ்ல இருந்து 0க்கு வரும். ஆனா நம்ம எக்ஸாக்டா என்ன வேணும், பிளஸ்க்கு போகணும். அதாவது நீயும் ஆண்டவ கிருஷ்ணரை கும்பிடு, நானும் கும்பிடுறேன், உன்னா இணைஞ்சு பக்தி பண்ணலாம்ன்றதுதான் பிளஸ். நம்ம சண்டையே போடாம ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம்ன்றது பிளஸ். இப்போ பக்தர்கள் வந்து பிளஸ்ல இருப்பாங்க, மாயாவதிகள் வந்து 0ல இருப்பாங்க, நம்ம எல்லாம் மைனஸ்ல இருக்கோம். கிளியரா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுச்சா? சோ எல்லாமே பௌதிகத்துல வந்து எல்லாமே டல்லா இருக்கு, ஆனா ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல எல்லாமே உயிர் இருக்கு. அதாவது நம்ம சொல்ற இந்த ரிமோட்டுக்கும் உயிர் இருக்கும், மொபைலுக்கும் உயிர் இருக்கும், அந்த மாதிரி.
என்ஜாய்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏன் நம்மளுக்கு அந்த ஆசை இருக்குன்னா, கிருஷ்ணர் வந்து இருக்காங்கன்னா அங்கேயும் என்ஜாய்மெண்ட்ன்ற ஆசை இருக்கு, நம்மளுக்கும் என்ஜாய்மெண்ட்ன்றது இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணணும், ஸ்பிரிச்சுவலா இருக்கணும். என்ஜாய் பண்றது தப்பு இல்ல, நம்ம வந்து பௌதிக என்ஜாய்மெண்ட்ன்றது நினைக்கிறது உண்மையே இல்லை. ஏன்னா இது டெம்பரரி. சொர்க்கமே, இங்க இருக்கிற சொர்க்கம் என்ஜாய் பண்ணாலும் இங்க இருக்கிற நரகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாலும் நம்மளால வந்து நம்ம சொர்க்கத்துக்கு தான் போவோம், நரகத்துக்கு தான் போவோமே தவிர பௌதிகத்துல போக முடியாது. இதெல்லாம் நம்ம வந்து என்ன ஆகும், நம்ம போறது, நம்ம சின்னப்ப கூட கேட்டுப்போம், ஐயோ ரொம்ப சிரிக்க கூடாதுப்பா, நம்ம வருத்தப்படுவோம், அழுவோம்ப்பா, எனக்கு ரொம்ப, அது வந்து ஆக்சுவலா அந்த அர்த்தம் இல்ல. என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப சிரிக்க கூடாது, ரொம்ப அழக்கூடாதுன்னு இல்ல, பௌதிகத்துல ரொம்ப ஈடுபட்டோம்னா நம்ம இங்கேயே மாட்டிக்குப்போம்ன்றதுதான் சொல்றாங்க. இப்போ என்னன்னா இந்த தெய்வீகத்துல எல்லா என்ஜாய்மெண்ட் இருக்கு, அது ஆனா நிறைஞ்சது, அனந்தமானது, அது விட்டு போகவே போகாது அப்படின்னு. ஆனா இப்போ இந்த நம்ம ஸ்பிரிச்சுவல்ல வந்து இப்போ நம்ம பௌதிகத்துல என்ன, நம்ம ரிலேஷன்ஷிப் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது உடம்பு சம்பந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா அந்த ரொம்ப சிம்பிளா இருக்கும். அங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எப்படின்னா வேற கான்செப்ட்ஸ் அங்க இருக்கிறது. பௌதிகத்துல இருக்கிறது வந்து கொஞ்ச நாள்லயே போர் அடிச்சிடும் எதுவா இருந்தாலும். ஆனா அங்க இருக்கிறது வந்து நிலையானது, பெர்மனன்ட். ஏன்னா கிருஷ்ணரும் ஆசைதான். ஏன்னா அதனாலதான் கிருஷ்ணருக்கு வந்து கியூபிட், காமதேனு என்ற பேரும் இருக்கு. ஆனா இது நம்மளால புரிஞ்சிக்க முடியாத ஆசைகள். ஏன்னா நம்மளால மெட்டீரியலா தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும், அந்த ஸ்பிரிச்சுவலா நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. இது வரைக்கும் புரிஞ்சுச்சா? புரிஞ்சது மாதாஜி. ஓகே, இப்ப வந்து காம காயத்ரி மந்த்ரா அப்படின்றது என்னன்னா, கிராஜுவலா இத வந்து பௌதிகத்துல இருந்து ஒருத்தரை வந்து லிபரேட் பண்றாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம பாடுற வேதங்கள் மாதிரியே இருக்கும். ஆனா இதுல என்னன்னா கிருஷ்ணர் தான் சுப்ரீம். இப்போ நம்ம காம காயத்ரிக்கும் கிருஷ்ணருக்கும் டிஃபரன்ஸ் இல்லை, ரெண்டுத்துலயுமே கிருஷ்ணர் தான் டாப் மோஸ்டா இருக்காங்க. ஆனா நம்ம பௌதிகத்துல நம்ம தான் டாப் மோஸ்டா இருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ மந்த்ரா வந்து ஏன்னா இங்க இருக்கிற ஓம்ன்றது கிருஷ்ணரை சொல்றது, ஓம் நமோ பகவதே வாசுதேவான்றது கிருஷ்ணர் தான்ன்றத கன்ஃபார்ம் பண்றது. ஆனா ஓம்ன்றதே நம்மளுக்கு தெரியும், AUM, அக்காரா கிருஷ்ணர், உக்காரா ராதாராணி, மகாரா நம்மளை குறிக்கிறது. இப்ப வந்து ஸ்பெசிபிக்கா வந்து கிருஷ்ணரோட லெட்டர்ஸை இதை உச்சரிக்கிறதால இந்த மந்த்ரா வந்து நம்ம சந்திரன் மாதிரி ரைட், ஆட்டோமேட்டிக்கா அந்த மந்த்ராவே ரேஸ் ஆகுது அப்படின்றாங்க. அதாவது அவ்வளவு புனிதப்பட்டது அப்படின்னு. அதனால என்ன ஆகுது, நம்ம பௌதிகம்ன்றது நம்ம தண்ணியில ரிஃப்ளெக்ட் ஆற மாதிரி இதுவும் ரிஃப்ளெக்ட் ஆற ஒரு ஃபீலிங் தான் அப்படின்றது. அதனாலதான் கிருஷ்ணரை வந்து பாத்தீங்கன்னா டாப் மோஸ்ட் காமதேவா அப்படின்னு சொல்றாங்க. புஷ்பபானா, அனங்கா, இந்த பேரெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா, காமதேவான்றது யாரோட பேரு? அதோட்சது மன்மதன். மன்மதன். மன்மதனோட இன்னொரு பேரு. ஆனா மதன மோகனான்றது யாரோட பேரு? கிருஷ்ணர். மதன மோகனா வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மதன மோகன் டெம்பிள் தான் எதுக்கு சொல்றாங்கன்னா, ஸ்பிரிச்சுவலி நம்ம அட்ராக்ட் ஆனா, இப்ப நம்மள பௌதிகம் ரொம்ப அட்ராக்ட் ஆகுது ரைட். ஆனா கிருஷ்ணர் மதன மோகனா நம்ம பிகினிங் ரிலேஷன்ஷிப்க்கு முன்னாடி சம்பந்தம் கூட இல்ல, அபிநயா கூட இல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் என்ன சொல்லுவோம் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா, சம்பந்தா, ஸ்டார்டிங் சம்பந்தா, அபிநயா, பிரயோஜனுக்கு அப்புறம் போலாம், அபிநயா ப்ராசஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சம்பந்தம் முன்னாடியே ப்ரீ சம்பந்தான்னு சொல்லுவோம். ஓகே, நம்ம ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது வந்து நம்ம கிருஷ்ணன். அதனாலதான் மதன மோகனை கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க அட்ராக்ட் ஆனோம்னா இங்க இருக்கிற பௌதிக ஆசைகள் போகும். புஷ்பபானான்றது வந்து கிருஷ்ணரோட கோவிந்தாவை சொல்றாங்க. அதுதான் நான் சொன்னது வந்து என்னன்னா, நம்ம கோவிந்தான்றவர் வந்து அபிநயாவை குறிக்கிறது. அபிநயான்றது வந்து டிவோஷனல் சர்வீஸோட ப்ராசஸ், அதான் புஷ்பபானா. அண்ட் அனங்கா அப்படின்றது கோபிஜனா வல்லபா, அதாவது கோபிநாதா அப்படின்றது கம்ப்ளீட்டா கோபிய சந்தோஷப்படுத்திட்டு நம்மள ஃபைனலா ரீச் பண்றது. இந்த மூணு தான். ஸோ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்றேன், சம்பந்தா, அபிதயா, பிரயோஜன். சம்பந்தா மதன மோகன், அபிதயா நம்மளோட கோவிந்தா, அண்ட் பிரயோஜன் கோவிந்தா. ரொம்ப முக்கியமான அண்டர்ஸ்டாண்டிங். இததான் இந்த காம காயத்ரியில என்ன சொல்றாங்க, காமதேவா ரைட், புஷ்பபானா, அனங்கா. இது எப்படின்னா காமதேவான்றது ஸ்டார்டிங், புஷ்பபானான்றது ஆரோ போகும் இல்லையா, அதான் ப்ராசஸ், அனங்கான்றது ஃபைனல் டெஸ்டினேஷன். அததான் இந்த கிருஷ்ணரோட கம்பேர் பண்றாங்க. சோ இந்த காயத்ரி மந்திரம்ன்றது பௌதிகத்திலேயே இல்லை, இது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா இது வந்து
கிருஷ்ணரை எப்படி வழிபடணும் அப்படின்னு மன்மனாபவ மத்பக்தோ மத்தியாஞ்சி நமஸ்குரு மாமே வைஷ்யத்தே மாமே வைஷ்யஸ்ய சத்தியந்தே பிரதிஜானே பிரியோசினி. இது பகவத்கீதா 18 சாப்டர்ல. எப்பவுமே திங்க் பண்ணா நீ என்ன வந்து அடைவ அப்படின்னு. பிரம்ம சமிதால கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காயத்ரி தான் எல்லா வேதங்களோட தாய், ஹெட், அம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து கிருஷ்ணர் ஃப்ளூட்ல இருந்து வந்ததால இது வெரி டிவைன். அப்படி அவர் ஃப்ளூட்ல இருந்து வந்து பிரம்மாவோட வாய்க்குள்ள போயிட்டு, பிரம்மா வந்து என்ன, அவர் வந்து சுயம்பு, ரைட்? சுயம்புனா அவரா வரல, கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தவர், ரைட்? அதனால அவரோட 8 காதுகள் இருக்கு பிரம்மாக்கு? 4 முகம் மாதாஜி, 4 முகம், அதனால 8 காதுகள். 8 காதுகள் மூலமா போறதால இந்த பிரம்மா வந்து காயத்ரி மந்தா ரிசீவ் பண்றாரு. இந்த சாங் வந்து ஃப்ளூட்ல இருந்து வந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன் காயத்ரி மந்தா கிரேட்னா, கிருஷ்ணர் ஃப்ளூட்ல இருந்து வந்து பிரம்மாவின் 8 காதுகள் வருது. அப்படி இருக்கச்சே நம்ம உபநயனம்ல தான் கொடுப்பாங்க, நம்மளுக்கு வந்து செகண்ட் இனிஷியேஷன்ல கொடுக்குறாங்க. அதனால இந்த காயத்ரி மந்த்ரா வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த 3 வேதங்களையும் சேர்த்து இருக்கிறது தான் காயத்ரி மந்த்ரா. என்ன 3 வேதங்கள்? ரிக், யஜுர், சாம. வெரி நைஸ். ரிக், யஜுர், சாமம் 3ம் சேர்ந்தது. அதனால பிரம்மா அக்வயர் பண்ணது இது அப்படின்னு. அப்படி இருக்கிற இந்த கிருஷ்ணர், அவர் அதுக்கப்புறம் கிருஷ்ணரை கும்பிட்டு வேதங்கள் என்ன அப்படின்னு சொன்னாரு. இந்த வைப்ரேஷன் ஆஃப் த ஃப்ளூட் தான் ஒரிஜினல், மோஸ்ட் ஒரிஜினல். அது வந்து பிரம்மா வந்து அவர் அந்த என்னது லோட்டஸ் தாமரையில உட்காந்து அந்த ஃப்ளூட்ல கேட்டு இனிஷியேட் ஆனதுதான். ஸோ பிரம்மா வந்து எப்படி மாதவ கௌடியா சம்பிரதாயம்ல பிரம்மர் எப்படி வந்தாரு அப்படின்னு, இதுதான் அவரோட இனிஷியேஷன் ப்ராசஸ். புரியுதா? அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டதா இனிஷியேஷன் நம்பர். அவர் வந்து அவர் ஃப்ளூட்ல இருந்து பாடி அவர் 8 காதுல போயிட்டு வந்ததுதான் காயத்ரி. அதுதான் ப்ராசஸ் ஆஃப் இனிஷியேஷன் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இது ரொம்ப பெருசு, இது நாளைக்கு பண்றோம். அதனால 138 ஆல்ரெடி தாரிஸ்ரீ மேம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இல்லையா நேத்து? சொன்னாங்க மாதாஜி, கொஞ்சம் தான் சொன்னாங்க. அப்புறம் மாதாஜி கிட்ட கேட்டுக்கோங்கன்ட்டாங்க. அதான் சொன்னாங்க ரிப்பீட் பண்ண சொல்லி. சோ நெக்ஸ்ட் நாளைக்கு 139ல இருந்து பண்ணணும். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இது ஏன் நான் மறுபடியும் 139 ரிப்பீட் பண்ணனா, இது நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா இதுதான் நம்ம எப்படி நம்ம பரம்பரை ஸ்டார்ட் ஆச்சுன்றது தெரியும். நம்ம இங்க என்ன ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும், ஏன் காயத்ரி மந்திரம், ஏன் இனிஷியேஷன் என்றது எல்லாமே என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா, வீட்டுக்கு போய் ஒரு தடவை 138 படிங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் கிளாரிட்டி வரும்ன்றதுக்கோசம் தான் நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ நம்ம மாதாஜி ஒரே ஒரு சின்னது பிரயோஜனக்கு நம்ம கோபிஜன வல்லபா மாதாஜி. கோபிஜன் பிரயோஜனன்றது வந்து கோபிச்சன் வல்லபா. ஓகே, தேங்க் யூ. கோபிஜன வல்லபா கோபிநாத்தான்னு சொல்றோம் இல்லையா, இங்க கோபிஜன வல்லபா. ஓகே. சோ வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा हरे